ஹாய் ஆல். சென்னையில ரெட் அலர்ட் குடுத்துருக்காங்க. ஸோ, அத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அடுத்து கொஞ்ச நாளைக்கு வந்து சென்னையில இருக்கிறவங்க, ஸோ ட்ராவல் பண்றவங்க எல்லாமே சேஃபா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு மெசேஜ் எல்லாருக்கும் பாஸ் பண்ணாங்க. ஸோ, அது எல்லாம் நம்ம நியூஸ்லயே பார்த்துருப்போம் அந்த மெசேஜ் என்னன்னு. ஐடில ஒர்க் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் குடுத்துட்டாங்க. ஸோ, ஸ்கூல், காலேஜ் எல்லாமே வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ, அது எல்லாருமே நம்ம நியூஸ்லயும் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இது சம்மந்தமா நம்ம நெறைய அப்டேட்ஸ் நியூஸ்லயே பார்த்துருப்போம். ஸோ, எந்தெந்த ஏரியால வந்து ரெயின் வந்து அதிகமா வருது, ஸோ அதுக்கு ப்ரிகாஷன்ஸ் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து நம்ம அலர்ட் பண்றதுக்கு வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸும் சரி, அதெல்லாம் வந்து யூடியூப், ஸோ இந்த மாரி எல்லா மீடியாஸ்லயுமே வந்து நமக்கு அத அவேர்னஸ் குடுத்துட்டே தான் இருக்காங்க. சென்னையில மட்டும் இல்ல இந்த ரெயின். ஸோ பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, ஸோ பெரம்பலூர் இந்த மாரி லொகேஷன்ஸ்லயும் வந்து ரெயின் அதிகமா தான் இருக்கு. பேசிக்கா வடகிழக்கு பருவமழை வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்டின்னா, ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்க அப்டின்னா 2023ல வந்து நவம்பர் 20 வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த இயர் வந்து பிஃபோரா 6 டேஸ்க்கு முன்னாடியே நமக்கு அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் இயரை விட கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிஃபோராவே நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். பேசிக்கா சென்னையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 5 சென்டிமீட்டர் மழை தான் வந்து நமக்கு பெய்யும். ஸோ இந்த இயர் வந்து நமக்கு 20 சென்டிமீட்டர் கூட எக்ஸ்ட்ரா பெய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதுக்கு தான் இந்த அலர்ட்டும் நமக்கு குடுத்துருக்காங்க. பேசிக்கா நம்ம எல்லாருமே வந்து அலர்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ரெட் அலர்ட், ஆரஞ்சு இருக்கு, கிரீன் இருக்கு, எல்லோ இருக்கு. இந்த மாரி அலர்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ கவர்மெண்ட்டுக்கு யாரு வந்து இந்த அலர்ட்ஸ்லாம் குடுக்குறா? ஸோ கவர்மெண்ட் நமக்கு குடுக்குறாங்களா? இல்ல. கவர்மெண்ட்டுக்கு ஒரு டீம் குடுக்குறாங்க. அவங்க யாரு அப்படின்றது டீட்டெயிலா இந்த வீடியோல பார்ப்போம். இந்த கலர்ஸு, இந்த அலர்ட்ஸ்லாம் யாரு குடுக்குறாங்க அப்படின்னா, ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு குடுக்குறாங்க. ஸோ அவங்க மூலியமா தான் கவர்மெண்ட் வந்து பொதுமக்களுக்கு வந்து அது நியூஸ் ஆகவோ, ஸோ இல்ல ஒரு யூடியூப் சேனல்ஸ்லயோ, இல்ல அவங்களோட வெப்சைட்ஸ்லயோ, ஆர்டிகல்ஸ்லயோ நம்ம எல்லாருக்குமே தெரியப்படுத்துறாங்க. ஸோ ஐஎம்டி அப்படின்ற டிபார்ட்மெண்ட் தான் இத குடுக்குறாங்க. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, ஆரஞ்ச் அண்ட் ரெட் அலர்ட் பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ அக்டோபர் 15, அக்டோபர் 16. ஸோ இந்த 2 டேஸ்க்குமே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆரஞ்ச் அலர்ட் இன்னைக்கு குடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ரெட் அலர்ட் குடுத்துருக்காங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். எல்லோ அப்படின்றது வந்து பி அவேர் அப்படின்றது அர்த்தம். பி அவேர் அப்படின்றது கொஞ்சம் மிதமான மழைய குறிக்குது. அதுக்கு நம்ம வந்து ரொம்ப பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்ல. ஸோ நார்மலா வெளியில போலாம், வரலாம், வொர்க்குக்கு போலாம். ஸோ அந்த அளவுக்கு மழை இருக்காது. ஸோ மிதமான மழை தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து எல்லோவ குறிக்குது. 64.5 மில்லிமீட்டர்லேருந்து 115.5 மில்லிமீட்டர் வரை இந்த எல்லோல வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்கு இந்த எல்லோக்கு நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. நெக்ஸ்ட் இந்த ஆரஞ்ச் அலர்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பி பிரிப்பேர்ட்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஆரஞ்ச் அலர்ட்ட குடுக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மிதமானதுலேருந்து அதிகமான மழை வந்து ஆரஞ்சுல வந்து பெய்யும். ஸோ பள்ளமான இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து மழை தேங்கும். ஸோ ரோடுலயும் வந்து மழை தண்ணி வந்து இருக்கும். ஸோ வெள்ளம் வராது. பட் ஆரஞ்ச் அலர்ட்ல வந்து இத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். 115.4 மில்லிமீட்டர்லேருந்து 206.4 மில்லிமீட்டர் வரை இதுல மழை பதிவாகும். 24 ஹவர்ஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மில்லிமீட்டர்ல மழை பதிவாகும் நம்ம ஆரஞ்ச் அலர்ட்ல. இந்த ஆரஞ்ச் அலர்ட்ட பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா, பவர் சப்ளை இருக்காது. ஸோ டிரான்ஸ்போர்ட் நம்ம வந்து ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடம் வந்து முடியாது. இதுதான் வந்து ஆரஞ்ச் அலர்ட்ட வந்து நமக்கு குறிக்குது. ஸோ ஆரஞ்சுன்றது நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிப்பேரா இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ஆரஞ்ச் அலர்ட்ட வந்து நமக்கு குறிக்குது. நமக்கு நாளைக்கு ரெட் அலர்ட் குடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ரெட் அப்படின்றது வந்து டேக் ஆக்ஷன்னு அர்த்தம். இந்த ரெட் அலர்ட்ல வந்து உயிர் சேதங்கள் ஏற்படும், பொருள் சேதங்கள் வந்து ஏற்படும். ஸோ அதுதான் வந்து ரெட் அலர்ட் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல நம்ம ரொம்ப வந்து எச்சரிக்கையாவே இருக்கணும் இந்த ரெட் அலர்ட்ல. ஸோ இந்த ரெட் அலர்ட்ல வந்து எவ்வளோ மழை பெய்யும் அப்படின்னா, அதாவது எவ்வளோ மில்லிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னா, 204.4 மில்லிமீட்டருக்கு அதிகமா மழை பெஞ்சதுன்னா, கண்டிப்பா வெள்ளம் வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் வந்து இந்த ரெட் அலர்ட் நம்ம வந்து குடுத்துருக்காங்க இதுக்கு. ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பிஃபோரா வந்து மழை எப்போ வரப்போகுது, ஸோ புயல் எப்போ உருவாகும், இதெல்லாமே கணிப்பாங்க. ஸோ அவங்க கணிச்சு தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆய்வம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து குடுப்பாங்க. ஸோ அது மூலியமா தான் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள வந்து அலர்ட் பண்ணுவாங்க. ஸோ யாருமே இந்த மழை டைம்ல வந்து யாருமே பேனிக் ஆக வேணாம். ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சென்னையில வந்து நெறைய மழைலாம் சந்திச்சிருப்போம். இது நமக்கு புதுசு இல்ல. ஒரு 2, 3 நாளைக்கு என்ன தேவையோ ஸோ அத மட்டும் வாங்கி போட்டுட்டு சேஃபா இருந்தாலே போதுமானது தான். இன்கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, நீங்க தாராளமா அவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாரி ஒரு விஷயம் இருக்கு. ரெட் அலர்ட் குடுத்துருக்காங்க. தெரியாதவங்களுக்கு கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க எமர்ஜென்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எமர்ஜென்சி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி நம்பரும் குடுத்துருக்காங்க.
இருக்காங்க. ஸோ அதில நம்ம கால் பண்ணிங்கன்னா, அவங்க உடனடியா வந்து நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்புமே இருக்கு. சம்டைம்ஸ் இந்த மழையில வந்து நம்மளோட சேஃப்டிக்காக வந்து நெறைய இடங்கள்ல வந்து பவர் கட் பண்ணிருவாங்க. ஸோ மோஸ்ட்டா வந்து பார்த்தீங்க அப்டின்னா, வேளச்சேரி பகுதிகள்ல வந்து அதிகமா தண்ணி இருக்கும். ஸோ யாருமே வந்து பேனிக் ஆக வேண்டாம். ஸோ பேனிக் ஆகாம இந்த சிச்சுவேஷன நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோன்றது மட்டும் தான் இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி நெறையா மழைகளையும், ஸோ வெள்ளம், புயல் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நமக்கு இது ஒண்ணும் புதுசு இல்ல. பட் இருந்தாலுமே வந்து இதையும் நம்ம ஹேண்டில் பண்ணிட்டோம். ஒரு 2, 3 நாள் கடந்துட்டோம் அப்டின்னா, அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் நமக்கு இல்ல. ஆஸ் யூசுவல் வந்து நம்மளோட ரொட்டீன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ யாரும் பேனிக் ஆகாதீங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ எவ்வளோ பேருக்கு நம்ம ஷேர் பண்றோம், எவ்வளோ பேர் அலர்ட் பண்றோம்னோ, ஸோ அவங்களும் வந்து உஷாரா இருப்பாங்க. சில பேர் வந்து எதுவுமே தெரியாம கூட இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் இது வந்து ஒரு அலர்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க அவங்களுக்கும் வந்து இத ஷேர் பண்ணுங்க. ஸோ சேஃபா வந்து சிச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுங்க. இந்த வீடியோஸ நெறைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ என்ன சிச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பேனிக் ஆக வேண்டாம். ஸோ டேக் கேர். ரொம்ப சேஃபா இருங்க. தேங்க் யூ.